Hello guys, welcome back to our YouTube channel Rider Mugi. இன்னைக்கு நம்ம எங்க பார்க்க போறோம்னா மைசூர் தான் போயிட்டு இருக்கோம். மைசூர்ல நீங்க என்னென்ன இருக்குன்னு அப்பலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங் டு ஆல். டைம் பார்த்தீங்கன்னா 4 மணி ஆகுது. நள்ளிரவு 4 மணி ஆகிடுச்சு. இப்போ பெங்களூர்லேருந்து கிளம்புறோம். மார்னிங் 4 o'clock தான் கிளம்பிட்டுருக்கேன் வந்துட்டு. ஏன்னா ஏர்லி மார்னிங் போனால் தான் மைசூர் நம்ம ரீச் ஆகும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 7-8 o'clock ஆகும். அந்த மாதிரி பிளானில் தான் போயிட்டுருக்கேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா குளிர் அள்ளுது. நாங்கள் போயிட்டே பேசலாம் அப்படியே. இப்போ எங்கே இருக்கோம்னா நம்ம பல்முரி ஃபால்ஸ் மைசூர் முன்னாடியே வந்துடுது. வாங்க ஒரு வியூ காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்னிங் ஒரு 6:30 ரீச் ஆகிட்டோம் பல்முரி ஃபால்ஸு. இங்கே காலைல 6:30 வரும்போதே பார்த்தா ஒரு 3-4 பேர் இங்கே வந்து ஏதோ தேடிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி இங்கே டூரிஸ்ட் வரவங்களோட ஜுவல்ஸ் அந்த மாதிரி ஏதாவது எங்கேயாவது விழுந்துச்சுன்னா இந்த பிளேஸ் அவங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குவா இருக்கும். கண்ணில் கிளாஸ் மாட்டிட்டு மார்னிங்லேருந்து தேடிட்டு இருக்காங்க. அப்போ ரெகுலராக இவங்க வந்து டைமிங்ஸ் பார்த்தா வந்து தேடுவாங்கன்னு நினைக்கிறேன். பல்முரி ஃபால்ஸ் கிளம்பிட்டேன். ஆக்சுவலாக நான் இங்கே ரீச் ஆகிறது 7:30 தான் ரீச் ஆகணும்னு பிளான் தான் வந்தேன். பட் ஏர்லியராக 6 to 6:15 நான் ரீச் ஆகிட்டேன். ஸோ எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. உங்களுக்கு வந்து பரிசல் சவாரி தென் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நான் வந்து ஏர்லியராக வந்தனால எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. தென் ஆல்சோ வந்து குளிச்சிக்கலாம் ஃபால்ஸில். பட் ரொம்ப விடிய காலையில் குளிராக இருக்கும். ஸோ நான் குளிக்கல. கிளம்பிட்டு இப்போ வந்து நம்ம சர்ச் போய்ட்டுருக்கோம். பல்முரி ஃபால்ஸ் முடிச்சுட்டு பார்க்க போகிறது நம்ம வந்து St.Philomena சர்ச்சு. நீங்கள் லெஃப்ட்டில் பார்க்குறீங்களா, இதான் வந்து சர்ச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைசூர் சிட்டி சென்டரில் தான் இருக்கும். ரொம்ப அவுட்டர்லாம் கிடையாது. அப்படியே சர்ச்சுக்குள்ளே போகலாம். தென் உள்ளே வந்து பார்க்கிங் உங்களுக்கு எதுவும் சார்ஜ் கிடையாது. ஃப்ரீ பார்க்கிங் தான். உள்ளே பார்க் பண்ணிக்கலாம் பைக்கு. பல்முரி ஃபால்ஸ் பார்த்துட்டு ஆக்சுவலாக வந்து ரயில் மியூசியம் போகிற பிளான் இருந்துச்சு. மார்னிங் சீக்கிரமாக கிளம்புறதுனால வந்து ஏர்லியராகவே வந்துட்டோம். ஸோ ஆஃப்டர்நூன் மேலே பிளான் பண்ணியிருந்தது St.Philomena சர்ச்சு. அது வந்து இப்போ போயிட்டு அப்புறமா ரயில் மியூசியம் போகலான்னு இருக்கோம். இப்போ தான் ப்ரேயர் முடிஞ்சு எல்லாம் வெளியே போயிட்டுருக்காங்க. டூரிஸ்ட் வந்து ஆக்சுவலாக வந்து ப்ரேயர் டைமில் வந்து உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ ப்ரேயர் முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம இப்போ உள்ளே போகலாம். தென் ஆல்சோ வந்து வெளியே போர்டு போட்டிருக்காங்க. உள்ளே வந்து ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபி அலௌடு இல்லைன்ட்டு. ஸோ உள்ளே எதுவுமே கவர் பண்ணுறதுக்கான சார்ஜஸ் ரொம்ப கம்மி. இது ரொம்ப ஓல்டன் டேஸில் கட்ட சர்ச்சு. பார்க்கவே செம்மையாக இருக்குது. அந்த ஒரு காலத்தில் இவ்வளோ ஹைட்டாக இவ்வளோ நல்ல லுக்காக கட்டுறாங்கன்னா ரொம்ப பாராட்டுற விஷயம் தான் அது. சர்ச் பார்த்தீங்கன்னா 1936 கட்டினது. ரொம்ப ஓல்டஸ்ட் சர்ச்சு. தென் ஆல்சோ ஏஷியாவிலே வந்து ஒரு டாலஸ்ட் சர்ச்சில் வந்து இதுவும் ஒன்று. போட்ட பிளானில் ஒன்று வந்து தப்பாயிடுச்சு. ரயில்வே மியூசியம் பிளான் பண்ணி வந்திருந்தேன். ரயில்வே மியூசியம் பார்த்தா வந்து ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ இந்த 1 மந்த்துக்கு வந்து ஓப்பனில் இருக்காது, க்ளோஸ் தான் அப்படின்னு போட்டுருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சாமுண்டி ஹில் போயிட்டுருக்கோம். இது வந்து சிட்டியிலேருந்து கொஞ்சம் அவுட்டராகவே இருக்கும். ஒரு ஆல்மோஸ்ட் 15-20 கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன். கொஞ்சம் அவுட்டரில் ஹில் மேலே இருக்கும். இந்த சாமுண்டி ஹில் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தென் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, see you guys.